எல்லாரும் வாங்க. நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து நான் உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி விடுறேன். இவன் வந்து சின்ன பக்க. இவ ஏன் சின்ன பக்கனா, இவனை ஃபஸ்ட்டு பார்க்கும்போது குட்டியோண்டு பக்கையாக இருந்தா, இப்போ கொஞ்சம் நல்ல சாப்பாடுலாம் கொடுக்கு. ஓகே, இவ சின்ன பக்க. இவளோட அம்மா இவ பெரிய பக்க. இவளோட குட்டிங்க செகண்ட் குட்டிங்க தான் இவங்கெல்லாம். இவரும் இருக்காரு. இது ரொம்ப சூப்பரான காட்சி. பாருங்க எப்படி பால் குடிச்சிட்டு இருக்காங்கன்ட்டு. அப்படியே தூக்கிச்சு அதை வச்சுட்டு. இவன் சீசர், இவனை தான் எல்லாருக்குமே தெரியுமே. நெக்ஸ்ட் வந்து ஹாப்பியும் நீங்கள் வீடியோஸில் பார்த்துருப்பீங்க. இவ ஹாப்பியோட அம்மா லைலா ரொம்ப நல்லது. அப்படியே எப்போ தான் தூக்கிட்டே இருப்பா. இவளோட புள்ள தான் ஹாப்பி. இவங்க 2 பேரும் அம்மா புள்ள. இவங்க வந்து ஒயிட்டி சீசரோட பொண்ணு. எல்லாரும் இங்கே தான் படுத்துட்டு இருக்காங்க. வெயில் சன் பாத் எடுக்கிறாங்க. இவர் வந்து அம்மா பிடிச்சிட்டே போறாரு, காலமாக பிடிச்சிட்டு. வாங்க, உங்களுக்கு நான் எல்லாரோட பேரும் சொல்லி இன்ட்ரோ கொடுக்குறேன். இவ சீசர், எல்லாருக்குமே தெரியும். இவ வந்து நிலாவோட அம்மா, பேரு குட்டி பக்க. இவ வந்து அவளுக்கு அம்மா, பேரு பெரிய பக்க. ஏன் இவங்களுக்கு இப்படி பேருடா? இவங்க குழந்தையில நான்